हेलो एवरीवन, वेलकम टू अवर चैनल। नम चैनल ला इंद वीडियो ला नम पाक पोरुद 9th स्टैंडर्ड साइंस 3rd यूनिट फ्लूइड्स इंद लेसन ओड बुक बैक क्वेश्चंस पाक पोरो। एंड इंद लेसन ओड बुक बैक क्वेश्चंस एल्ला रोमन लेटर में टिल न्यूमेरिकल प्रॉब्लम्स नम तरव पातमना। एंड इंद लेसन ओड एक्सप्लेनेशन एंड लाइन बाय लाइन उंगलुक्कु वंदु एक्सप्लेन पण्णनुम अप्डीना अंद वीडियो व्यू वंदु ना नेक्स्ट वंदु रेंडु पार्टा पोडलाम इरुक्कु, पार्ट 1 एंड पार्ट 2। सो अंद वीडियो का लिंक ना इन वीडियो तरह उ सपोज डाउट्स नहीं अंद वीडियो पांग लेसन फे एक्सप्लेन पड़ी ना नेक्स्ट वीडियो पड़े। अंड इतव नम्बर चेनल सब्सक्राइब पड़ेना मरकाम सब्सक्राइब पाको। अंड उ फ्रेंड्स को शेयर पड़ूंग नम्बर चेनल को नहीं सपोर्ट को रोम थैंक्स। अंड फर्स्ट रोमन लेटर फर्स्ट रोमन लेटर चूस द करेक्ट आंसर। फर्स्ट क्वेश्चन, the size of an air bubble rising up in water. Correct answer. I will na idu vandu ungalku powerpoint la vandu show pandren. adhe handwriting puriyala appdinu nariya per comment pandringa, so avangalukaga na powerpoint la vandu videos potruken. so idu pathinga fluids inda lesson oda name. so fluids appdina first enna therinjikkanum laya. fluids appdina liquid and gases, adavadhu edhu flow agudho, the things which can flow. adavadhu ipo or solid vandu keela podringa appadina adu andha edathile dhaan nikkum, or pencil or sharpener, pen, pen book, edhu eduva irundhalum solid things vandu andha edathile neenga potta edathile adu appadi dhaan irukum. meedhi panna roll agum, right? ipo ball la pottingna konja roll agum, but ipo neenga liquid vandu keela oothringa appadina ipo thanniya oothringa இல்ல வந்து பால் அந்த மாதிரி ஏதாவது ஒரு liquid கீழ ஊத்தும்போது அது என்ன ஆகும், ஸ்ப்ரெட் ஆகும் இல்லையா? சோ அது ஸ்ப்ரெட் ஆகி அடுத்த இடத்துக்கு ஓடும், அதுதான் வந்து ஃப்ளோயிங் அப்படினு சொல்வாங்க. அந்த மாதிரி ஃப்ளோ ஆகற சப்ஸ்டன்சஸ் தான் நம்ம வந்து ஃப்ளூயிட்ஸ் அப்படினு சொல்வோம். சோ அதுல என்ன இன்क्लूड ஆகும்னா liquid வந்து ஃப்ளோ ஆகும் அண்ட் gasesம் வந்து ஃப்ளோ ஆகும். எக்ஸாம்பிள்க்கு gases அப்படிங்கும்போது இப்போ ஒரு பலூன் குள்ள வந்து நீங்க நல்லா ஊதி ஃபில் பண்ணிறீங்க, அது ஓபன் பண்ணி விட்டீங்கன்னா அது ஒரு இடத்துலயே வாணிக்கும், நீங்க ஓபன் பண்ணி விட்ட இடத்துல நிக்காது, அது mix ஆகி போயிட்டே இருக்கும். இப்ப வாசம்லாம் எங்கயோ ஏதோ சமைக்கிற வாசம் நமக்கு காத்து வாக்குல வருது இல்லையா, the gas is flowing, அது பாட்ல அது flow ஆகி move ஆகி போயிட்டே இருக்கும். சோ அதான், சோ liquid fluids அப்படினா வந்து it fluids அப்படின்றது liquids ஏம் gases ஏம் mention பண்றது. and இது choose the correct answer. இதோட first question பாத்தோம், first question, the size of an air bubble rising up in water. correct answer enna, increases. ye increases na ipo inda lesson la nam padikumbodhu paathirpom enna na pressure. ipo or container irukku appadina and the pressure pathina keela poga poga depth ku keela poga poga pressure vandu adhigama irukum, mele vara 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 pressure vandu koranjite irukum. सो इत वेमे कामन दीन एटीन मेल प्रशर वो कमिया कड़ल कड़ी डीप सी की प्रशर इनक्रीस आगे. ओके अी वो प्रशर इनक्रीसा अब मेल वर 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 इन प्रशर वो डिक्रीस आगे. ओके अदमारी अट्मास्फियर एटीन क्लोज टू द एर्थ अट्मास्फेरिक प्रशर अधिक एरो प्रशर वो नम्बर इतना प्रशर अधिक இதே கொஞ்சம் ஹைட் போக போக ஒரு 300 மீட்டர்ஸ் 300 கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறம்லாம் பாத்தீங்கன்னா பிரஷர் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். சோ அந்த மாதிரி டெப்த்ல தான் பிரஷர் அதிகமா இருக்கும். சோ அது மேல வர வர என்னாகும், பிரஷர் கம்மியாக கம்மியாக அந்த ஏர் பபிளோட சைஸ் வந்து இன்கிரீஸ் ஆகும். சோ கரெக்ட் ஆன்சர் பி, இன்கிரீசஸ். ஃபர்ஸ்ட் ஒன்க்கு. செகண்ட் ஒன், கிளவுட்ஸ் ஃப்ளோட் இன் அட்மாஸ்பியர் because of their low, correct answer density. ena density kammiya irukra or things ah vandu medakka mudiyum. so ipo neenga thanniya podumbodhe paakalam the weight ah, ipo kalla thooki thanniya potrana enna aagum, seekrama keela poidum, aduve or ball ah thooki potrana medandittukku laya, adhu mari density kammiya irukra vishayam medakkum. so adu vandu medakkrathu appindru medakkrathu moolgrathu it depend upon the density of the object. third one, in a pressure cooker food is cooked faster because.
ஸோ சீக்கிரமா வேகணும் அப்படின்னா அம்மாலாம் பார்த்துருப்பீங்க, ப்ரெஷர் குக்கர்ல வைப்பாங்க, சீக்கிரமா டைம் ஆச்சு வேகணும், இல்லை தாம்லாம் செஞ்சா டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் குக்கர்ல வைப்பாங்க. எதுக்காக அப்படி வைக்கிறாங்கன்னா, க்ளோஸ் பண்ணி ப்ரெஷர் குக்கர்ல அது ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும்போது அது என்ன ஆகும், அதோட பாய்லிங் பாயிண்ட் குறைஞ்சிரும். அதாவது இப்போ ஒரு டம்ளர் வாட்டர் வந்து நீங்க ஓப்பன் வெசல்ல வைக்கும்போது ஒரு 5 மினிட்ஸ் எடுத்துக்குது அதை கொதிக்க ஆரம்பிக்கிறதுக்கு அப்படின்னா, அதுவே நீங்க ஒரு ப்ரெஷர் குக்கர்ல வைக்கும்போது 2 or 3 மினிட்ஸ்லயே வந்து அந்த பாய்லிங் பாயிண்ட் வந்துடும், கொதிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ என்ன ஆகுது, அதோட பாய்லிங் பாயிண்ட் கம்மியாக க்ளோஸ்டாக இருக்கிறதுனால, டைட்லி க்ளோஸ்டாக இருக்கிறதுனால, உள்ள ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுனால அதோட பாய்லிங் பாயிண்ட் வந்து குறையுது. ஸோ தேர்ட் ஒன்னுக்கு கரெக்டான ஆன்சர் ஏ, இன்க்ரீஸ்டு ப்ரெஷர் லோவர்ஸ் த பாய்லிங் பாயிண்ட். ஃபோர்த் ஒன், அ எம்டி பிளாஸ்டிக் பாட்டில் க்ளோஸ்டு வித் அன் ஏர் டைட் ஸ்டாப்பர் இஸ் புஷ்டு டவுன் இன்டூ அ பக்கெட் ஃபில்டு வித் வாட்டர். அஸ் த பாட்டில் புஷ்டு டவுன், there is an increasing force on the bottom. This is because, so ipo unda oru water bottle vandu empty ana oru water bottle close pannite neenga vandu thanni mela pottu pottingna adu medakkum, neenga oru pressure kuduthu ulle althringa appadina adu depth poga poga enna agum, adu thirumba veliye vara pressure vandu romba adhigama irukum, ena depth iranga iranga enna aguna adoda pressure adhigama aittu fast ah thallu unda bottle. ஸோ ஃபோர்த் ஒனுக்கு கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, ஆப்ஷன் டி, ப்ரெஷர் இன்க்ரீசஸ் வித் டெப்த். நெக்ஸ்ட் ஒன், செகண்ட் ரோமன் லெட்டர், ஃபில் இன் த பிளாங்க்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன், த வெயிட் ஆஃப் த பாடி இம்மர்ஸ்டு இன் அ லிக்விட் அப்பியர்ஸ் டு பி டேஷ் தேன் இட்ஸ் ஆக்சுவல் வெயிட். ஸோ தண்ணிக்குள்ளே இருக்கும்போது வெயிட் வந்து கம்மியாக ஃபீல் பண்ணுவோம், ஓகே. ஸோ லெஸ், ஏன்னா நார்மலாக நம்ம தரையில் நிற்கும் போது வெயிட் அதிகமாக இருக்கும்போது கூட தண்ணிக்குள்ளே நீங்கள் மெஷர் பண்ணீங்க அப்படின்னா வெயிட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். தண்ணிக்குள்ளேயே வந்து ஒரு வெயிட்டான ஆப்ஜெக்ட் உள்ளே வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த கிணத்துலலாம் தண்ணி இறப்பாங்க இல்லையா, ஸோ பக்கெட் வந்து தண்ணிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் ஈஸியாக எடுப்பாங்க, அது வெளியே வந்ததுக்கப்புறம் தான் அதோட ரியல் வெயிட் தெரியும். ஸோ தண்ணிக்குள்ளே இருக்கும்போது ஒரு பொருளோட வெயிட் வந்து லெஸ்ஸாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒனுக்கு கரெக்ட் ஆன்சர் லெஸ். செகண்ட் ஒன், The instrument used to measure atmospheric pressure is barometer. Atmospheric pressure, நம்ம வாழ்ற அந்த சுற்றுச்சூழல்ல இருக்க ப்ரெஷரை வந்து மெஷர் பண்ற இன்ஸ்ட்ருமெண்ட் நேம் பேரோமீட்டர். தேர்ட் ஒன், த மேக்னிடியூட் ஆஃப் பயோயன் ஃபோர்ஸ் ஆக்டிங் ஆன் அன் ஆப்ஜெக்ட் இம்மர்ஸ்ட் இன் அ லிக்விட் டிபெண்ட் ஆன் டேஷ் ஆஃப் த லிக்விட், டென்சிட்டி ஆஃப் த லிக்விட். ஸோ எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் இருக்கும் அப்படின்றது எதை டிபெண்ட் பண்ணியிருக்கோம்னா டென்சிட்டியை டிபெண்ட் பண்ணி இருக்கும். ஸோ டென்சிட்டி கம்மியாக இருக்கிற லிக்விடுக்கு வந்து பயோயன் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும், டென்சிட்டி அதிகமாக இருக்கிற இடத்துல ஃபோர்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். தேர்ட் ஒனுக்கு கரெக்ட் ஆன்சர் டென்சிட்டி. ஃபோர்த் ஒன், அ ட்ரிங்கிங் ஸ்ட்ரா ஒர்க்ஸ் ஆன் த எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் ப்ரெஷர். கரெக்ட் ஆன்சர் ஃபோர்த் ஒன், ப்ரெஷர். ஸோ ட்ரிங்கிங் கூல் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி ஏதாவது குடிப்போம் இல்லையா, ஸ்ட்ரா வச்சு அது குடிக்கும்போது நம்ம ப்ரெஷரை அப்படி கிரியேட் பண்ணும்போது தான் அது என்ன ஆகும்னா அந்த லிக்விட் வந்து மேலே வர ஆரம்பிக்கும். ஸோ ஃபோர்த் ஒனுக்கு கரெக்ட் ஆன்சர் ப்ரெஷர். நெக்ஸ்ட் ஒன், ட்ரூ ஆர் ஃபால்ஸ். ஸ்டேட் வெதர் ட்ரூ ஆர் ஃபால்ஸ் இஃப் ஃபால்ஸ் கரெக்ட் த ஸ்டேட்மெண்ட். ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன், த வெயிட் ஆஃப் ஃப்ளூயிட் டிஸ்பிளேஸ்ட் டிட்டர்மைன்ஸ் த பயோயன் ஃபோர்ஸ் ஆஃப் அன் ஆப்ஜெக்ட். ஃபர்ஸ்ட் ஒன் இஸ், ஃபர்ஸ்ட் ஒனுக்கான ஆன்சர் ட்ரூ. ஸோ ஒரு ஒரு வெயிட் வந்து ஒரு தண்ணிக்குள்ளே போடுறீங்க அப்படின்னா அந்த அதோ அந்த எந்த பொருள் போடுறீங்களோ அதோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் தண்ணி வந்து வெளியே வரும், அது வந்து ட்ரூ. செகண்ட் ஒன், த ஷேப் ஆஃப் அன் ஆப்ஜெக்ட் ஹெல்ப்ஸ் டு டிட்டர்மைன் வெதர் த ஆப்ஜெக்ட் வில் ஃப்ளோட் ஆர் நாட். என்னென்னா இப்போ ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது அது மட்டும்தான் மிதக்கும், ஸ்கொயர் ஷேப்பில் இருக்க ஆப்ஜெக்ட் மூழ்கிடும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. மிதக்கிறதும் மூழ்கிறதும் எதை டிபெண்ட் பண்ணியிருக்கும்னா டென்சிட்டி ஆஃப் த ஆப்ஜெக்ட். அது வந்து ஒரு நல்ல வெயிட்டான ஆப்ஜெக்டாக இருக்குது அப்படின்னா டென்சிட்டி அதிகமாக இருக்குன்னா அது கீழே போயிடும், டென்சிட்டி கம்மியாக இருக்குன்னா அது மேலே மிதந்துட்டு இருக்கும். ஸோ செகண்ட் ஒன்க்கான ஆன்சர் ஃபால்ஸ். ஏன்னா மிதக்கிறதோ மூழ்கிறதோ ஷேப்பை டிபெண்ட் பண்ணி இல்லை, டென்சிட்டியை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. த டென்சிட்டி ஆஃப் அன் ஆப்ஜெக்ட் ஹெல்ப்ஸ் டு டிட்டர்மைன் வெதர் த ஆப்ஜெக்ட் வில் ஃப்ளோட் ஆர் சிங்க், ஃப்ளோட் ஆகுமா சிங்க் ஆகுமா அப்படிங்கிறது டிபெண்ட் அப்பான் டென்சிட்டி. Third question, the foundations of high-rise buildings are kept wide
so that they may exert more pressure on ground. Correct answer, false. ஏன்னா ஃபவுண்டேஷன் வந்து ரொம்ப அகலமாக போட்டு அது மேலே பில்டிங் கட்டும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்கோட ப்ரெஷர் வந்து கம்மியாக இருக்கும், அந்த கிரவுண்டு மேலே ரொம்ப கம்மியாக இருக்கும். இதே வந்து இப்போ அது வந்து உங்கள் புக்கில் கூட ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க, நான் அதை உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் வந்து அகலமாக இருக்கும்போது, வைடாக இருக்கும்போது பில்டிங்கோட ப்ரெஷர் கிரவுண்டு மேலே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். So third kind of answer, false. They exert less pressure on the ground. Fourth one, Archimedes principle can also be applied to gases. Fourth one kind of answer, true. Yena? ஆர்கிமெடிஸ் பிரின்சிபல்ங்கிறது லிக்விட்ஸ்க்கு மட்டும் இல்லை கேஸஸ்க்கும் அப்ளிக்கபிள். ஏன்னா ஃப்ளோயிங் ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாத்துக்குமே இது அந்த பிரின்சிபல் அப்ளிக்கபிள். கரெக்ட் ஆன்சர் ட்ரூ. ஃபிஃப்த் ஒன், ஹைட்ராலிக் ப்ரெஸ் இஸ் யூஸ்ட் இன் த எக்ஸ்ட்ராக்ஷன் ஆஃப் ஆயில் ஃப்ரம் ஆயில் சீட்ஸ். இந்த செக்கு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயில் சீட்ஸ்லேருந்து ஆயில் எடுக்கிறதுக்கு ஹைட்ராலிக் ப்ரெஸ் அதோட பிரின்சிபல் யூஸ் பண்ணுறோமா அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்ட் ஆன்சர் ட்ரூ. So next one, match the following. First one, density. Second question, 1 GWT. Third one, Pascal's law. Fourth one, pressure exerted by a fluid. Fifth one, lactometer. So first one, density. Density ko formula pathinga mass by volume. Second one, 1 GWT, that is equal to 980 dyne. Third one, Pascal law. Pascal law correct answer, pressure. Pressure oda law da Pascal law. Fourth one, pressure exerted by a fluid. Idu vandu h rho g, this small h rho g, small g varum. So inge vandu caps mattum da varadanal na hpg appdi potrukken, idu vandu h rho g. Fifth one, lactometer. Lactometer அப்படிங்கிறது என்னன்னா மில்கோட பியூரிட்டியை செக் பண்ற ஒரு மீட்டர். ஸோ இது அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் இன் பிரீஃப். இந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் ஃபிஃப்த் கொஸ்டினும் புக்லேயே உங்களுக்கு இருக்கும். செகண்ட், தேர்ட் அண்ட் ஃபோர்த் மட்டும் நான் ரிட்டன் ஃபார்மில் வச்சுருக்கேன். புக்கில் இருக்க கொஸ்டின்ஸ் வந்து நான் இப்போ காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆன் வாட் ஃபேக்டர்ஸ் த ப்ரெஷர் exerted by the liquid depends on. So idukana correct ana answer, book la irukku, book la page number 28. So page number 28 eduthina adula the pressure vandi edha depend panni irukum appdina adha mention pannirukanga. Yeah, so idha the factors determining, இப்போ நான் ஹைலைட் பண்ணுறதை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. ஃபேக்டர்ஸ் டிட்டர்மைனிங் லிக்விட் ப்ரெஷர் இன் லிக்விட்ஸ் என்னென்னா டெப்த், டென்சிட்டி ஆஃப் த லிக்விட், அசலரேஷன் டியூ டு கிராவிட்டி, ஹெச் ரோ ஜி. ஹெச்ங்கிறது டெப்த், ரோ வந்து டென்சிட்டி ஆஃப் த லிக்விட். டென்சிட்டினா அடர்த்தி, அதாவது இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா அடர்த்தி கம்மியாக இருக்கும், இதே ஆயில் பார்த்தீங்கன்னா அடர்த்தி அதிகமாக இருக்கும். ஸோ டென்சிட்டிங்கிறது அடர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. தேர்ட் ஒன், அசலரேஷன் டியூ டு கிராவிட்டி. ஸோ இது எர்த்தோட கிராவிட்டி, இது வந்து கான்ஸ்டன்டான வேல்யூ. ஸோ ப்ரெஷர் வந்து இது எல்லாத்தையுமே டிபெண்ட் பண்ணி இருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் வந்து ரிட்டன் ஃபார்மில் இருக்கு. அண்ட் செகண்ட் கொஷின் என்னன்னா, வை டஸ் அ ஹீலியம் பலூன் ஃப்ளோட் இன் ஏர். ஏன் ஹீலியம் பலூன் வந்து ஏரில் ஃப்ளோட் மேலே பறக்கும் பார்த்தீங்களா, ஈஸியாக லைட் வெயிட்டாக பறக்கும். ஸோ அது எதனாலனா, ஹீலியம் இஸ் மச் லெஸ் டென்சர் தேன் ஆர்டினரி ஏர் விச் கிவ்ஸ் தெம் பயோயன்சி அண்ட் தஸ் ஃப்ளோட் இன் ஏர். ஸோ பார்த்தீங்கன்னா ஹீலியம்க்கு வந்து நம்ம காற்று நம்ம சுற்றி இருக்கு இல்லையா காற்று, அதை விட கம்மியான அடர்த்தியில் தான் ஹீலியம் இருக்கும். ஸோ அடர்த்தி கம்மியான பொருள் என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துடும். இப்போ பாலை வந்து நீங்கள் ஒரு பக்கெட் தண்ணியில் வந்து ஒரு சின்ன பாலை போட்டு, ரப்பர் பால் இல்லை பிளாஸ்டிக் பால் உள்ளே போட்டு எவ்வளோ நேரம்னா அழுத்தி வச்சுருக்கலாம்,
பட் நீங்கள் கையை எடுக்கும்போது என்ன ஆகும், அந்த பால் வந்து சடனாக மேலே வரும், அந்த மாதிரி தான். அப்போ ஹீலியம் வந்து லைட் லெஸ் டென்ஸாக இருக்கிறதுனால, லைட் கேஸ் அப்படிங்கிறதுனால அது ஈஸியாக மேலே பறக்குது. தேர்ட் க்வெஸ்சன், வை இட் இஸ் ஈஸி டு ஸ்விம் இன் ரிவர் வாட்டர் தேன் இன் சீ வாட்டர்? ஸோ சீ வாட்டரில் ஸ்விம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா, ரிவர் வாட்டர்னால் ஈஸியாக ஸ்விம் பண்ண முடியும். அது எதனால் அப்படின்னு கேட்குறாங்க, டியூ டு த ப்ரெசன்ஸ் ஆஃப் டிசால்வ்டு சால்ட்ஸ். ஸோ கடல் கடல் தண்ணினாவே என்ன அதிகமாக இருக்கும், உப்பு அதிகமாக இருக்கும். அந்த உப்பு அதிகமாக இருக்கிறதுனால அதோட அடர்த்தி அதிகமாகுது. இப்போ நார்மலாக ஒரு நல்ல தண்ணி ஒரு டம்ளரில் எடுத்துக்கிறீங்க, அண்ட் இன்னொரு டம்ளரில் வந்து ஒரு 2 ஸ்பூன் சால்ட் போட்டு கலந்து எடுத்துட்டிங்கன்னா ரெண்டோட அடர்த்தியும் வேறு வேறு மாதிரி இருக்கும். வெறும் தண்ணி வந்து அடர்த்தி கம்மியானதாக இருக்கும், சால்ட் மிக்ஸ் பண்ணியிருக்க தண்ணி அடர்த்தி அதிகமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் கடல் தண்ணியோட அடர்த்தியும் அதிகமாக இருக்கும். டியூ டு த ப்ரெசன்ஸ் ஆஃப் டிசால்வ்டு சால்ட்ஸ், சீ வாட்டர் இஸ் டென்சர் தேன் ரிவர் வாட்டர் விச் மேக்ஸ் ஃப்ளோட்டிங் ஈஸியர் அண்ட் ஹென்ஸ் ஸ்விம்மிங் இஸ் ஈஸியர். ஸோ அந்த ரிவர் வாட்டர் வந்து அடர்த்தி கம்மியாக இருக்கிறதுனால அதில் மிதந்து போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபோர்த் ஒன், வாட் இஸ் மென்ட் பை அட்மாஸ்பரிக் ப்ரெஷர்? ஸோ அட்மாஸ்பரிக் ப்ரெஷர் அப்படின்னா என்ன, ஜஸ்ட் இதுதான், த ப்ரெஷர் எக்ஸர்டட் பை த அட்மாஸ்பரிக் கேஸ். அட்மாஸ்பியரில் இருக்க கேஸில் கேஸ் இருந்து எக்ஸர்ட் ஆகிற ப்ரெஷர், ஓகே, அது வந்து அதோட சரௌண்டிங்ஸ்க்கு, அதுதான் வந்து என்னன்னு சொல்லணும்னா அட்மாஸ்பரிக் ப்ரெஷர். இங்கே ஆர் மிஸ் ஆயிருக்கு, அட்மாஸ்பரிக் PHERIC வரும், இங்கே PHEICன்னு போட்டிருக்கேன், இந்த இடத்துல ஆர் வரும், ஈக்கும் ஐக்கும் நடுவில். த ப்ரெஷர் எக்ஸர்டட் பை த அட்மாஸ்பரிக் கேஸ் ஆன் இட் சரௌண்டிங்ஸ் ஆன் த சர்ஃபேஸ் ஆஃப் த அர்த் இஸ் கால்ட் அட்மாஸ்பரிக் ப்ரெஷர். ஸோ ஃபிஃப்த் க்வெஸ்சனுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா புக்லேயே இருக்கு, புக்கில் பேஜ் நம்பர் 31ல இருக்கு. ஃபிஃப்த் க்வெஸ்சன் என்னன்னா, பேஜ் நம்பர் 31ல இருக்கு, ஸ்டேட் பாஸ்கல்ஸ் லா. ஸோ பாஸ்கல் லா இது வந்து ஹைலைட் பண்ணுறது மட்டும் இல்லைன்னா போதும், த லா ஸ்டேட்ஸ் தட் த எக்ஸ்டர்னல் ஒன் செகண்ட் The law states that the external pressure applied on an incompressible liquid is transmitted uniformly throughout the liquid. இவ்வளோதான். ஸோ என்னென்னா ஒரு இந்த லால என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் வந்து ஒரு லிக்விட் மேலே அப்ளை ஆகும்போது அது வந்து என்ன ஆகும், அந்த இந்த ப்ரெஷர் இங்கே ப்ரெஷர் அப்ளை பண்ணுறாங்கன்னா அந்த ப்ரெஷர் எல்லா பாயிண்ட்லேயுமே வந்து ஈக்குவலாக ரீச் ஆகும், அதுதான் வந்து இந்த லா, யூனிஃபார்ம்லி டிரான்ஸ்மிட்டட் யூனிஃபார்ம்லி த்ரூ அவுட் த லிக்விட். ஸோ எங்கே செக் பண்ணாலும் இங்கே நம்ம அப்ளை பண்ணுறோம் இல்லையா, இந்த ஃபோர்ஸோட ப்ரெஷர் தான் எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு தெரியும். ஸோ ஃபிஃப்த் ரோமன் லெட்டர் அவ்வளோதான். சிக்ஸ்த் ரோமன் லெட்டர், சிக்ஸ்த் ரோமன் லெட்டர் பார்த்தீங்கன்னா புக்லேயே இருக்கு, பேஜ் நம்பர் ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் ஃபர்ஸ்ட் பார்த்தலாம், ஆன்சர் இன் டீடைல். First, with an appropriate illustration, prove that the force acting on a smaller area exerts a greater pressure. So, small area la apply agra force da vandu pressure adhigama irukum appdi solranga. So, edanaga appdi solranga na nam already munadi na sonna or example sonna or building pathi sonna illaya. So, ipa pathinga ipa in the example eduthukonga, idu foundation idu building appdi eduthitingna ஃபவுண்டேஷன் வந்து நல்லா வைடாக பெருசாக இருக்கும்போது பில்டிங் வந்து இப்படி கட்டுறோம் அப்படின்னா இதோட ப்ரெஷர் வந்து இவ்வளோ பெரிய இதால் தாங்க முடியும். அதுவே ஃபவுண்டேஷன் சின்னதாக இருந்து பில்டிங் அதான் இருந்துச்சுன்னா பில்டிங் வந்து எப்படி இருக்காது, ஸ்டேபிளாக இருக்காது, ரொம்ப ரிஸ்கியாக இருக்கும். ஸோ ஃபவுண்டேஷன் அதிகமாக இது இவ்வளோதான் விஷயம், என்னென்னா ஏரியா அதிகமாக இருந்தால் ப்ரெஷர் வந்து கம்மியாக இருக்கும், ஏரியா கம்மியாக இருக்கும்போது ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், இவ்வளோதான். சேம் அமௌண்ட் ஆஃப் ப்ரெஷர், அதாவது இப்போ இங்கேயும் ஒரே அளவு, இங்கே ரெண்டு இடத்துலையும் ஒரே அளவுக்கான ப்ரெஷர் கொடுக்குறீங்கன்னா இங்கே ஃபீல் பண்ணுறது லோ ப்ரெஷராக இருக்கும், இங்கே ஃபீல் பண்ணுறது ஹை ப்ரெஷராக இருக்கும். ஏன்னா ஏரியா கம்மி, இங்கே இங்கே வந்து ஏரியா அதிகமாக இருக்குது. ஸோ ஏரியா அதிகமாக இருக்கும்போது ப்ரெஷர் வந்து ரொம்ப கம்மியாக ஃபீல் பண்ணுவோம். அதான்
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஷனுக்கான ஆன்சர் நம்ம புக்லேயே இருக்கு. இப்போ இது இது எழுதிக்கோங்க. ஸ்டாண்ட் ஆன் லூஸ் சாண்ட், யோர் ஃபீட் கோ டீப் இன் டு த சாண்ட், நவ் லை டவுன் ஆன் சாண்ட். போ பீச்சில் போய் நிற்கிறீங்கன்னு வைங்களேன், நீங்கள் கடல் மண்ணில் நிற்கும் போது என்ன உங்கள் கால் வந்து கீழே போகிற மாதிரியே இருக்கும். அது எதனாலனா நம்ம பாடி வந்து அந்த மண் மேலே ப்ரெஷர், நம்ம வெயிட்டாக இருக்கும் இல்லையா, நம்ம வெயிட் வந்து அந்த மண் மேலே அப்ளை ஆகும்போது ஷார்ப்பாக ஒரு இடத்துல அப்ளை ஆகும்போது என்ன ஆகும்னா அந்த ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம நிற்கிற ஏரியாங்கிறது கம்மி, நம்ம வெயிட்டுங்கிறது அதிகம். ஸோ அது வந்து ஏரியா கம்மி மேலே அதிகமான ப்ரெஷர் ஆக்ட் ஆகும்போது அங்கே மண்ணுக்குள்ளே நம்ம கால் போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதுவே வந்து நம்ம மண் அந்த பீச் மண்ணிலே படுத்துட்டோம் அப்படின்னா அப்படியே உள்ளே போக மாட்டோம். ஏன் அப்படின்னா நம்ம படுக்கும்போது நம்ம பாடியோட வெயிட் வந்து நம்ம ஹைட்டுக்கு ஸ்ப்ரெட் ஆகிடும் இல்லையா, நம்ம வெயிட் வந்து ஒரு பாயிண்ட்ல வந்து அதிகமாக கொடுக்க மாட்டோம். இப்படி படுக்கும்போது நம்ம வெயிட் வந்து ஈவனாக இருக்கும், அப்போ அந்த மண்ணுக்கு அந்த எந்த ப்ரெஷரும் அதிகமாக போகாது. ஸோ இது வரைக்கும் எழுதிட்டு சிக்ஸ்த் ரோமன் லெட்டரில் ஃபர்ஸ்ட் க்வெஸ்சனுக்கு இந்த ஹைலைட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இது வரைக்கும் எழுதிட்டு த ஃபோர்ஸ் எக்ஸர்டட் ஆன் த சாண்ட் இஸ் த வெயிட் ஆஃப் யுவர் பாடி விச் இஸ் த சேம். த ஃபோர்ஸ் ஆக்டிங் பெர்பண்டிகுலர் டு த சர்ஃபேஸ் இஸ் கால்ட் த்ரஸ்ட். ஸோ இதுதான் இப்போ நம்ம நிற்கும் போது, இப்போ இது வந்து பீச்சுன்னு நினச்சிக்கோங்க, நம்ம நிற்கும் போது இப்படி ப்ரெஷர் கொடுக்குறோமா, இப்படி இப்படி இருக்க ப்ரெஷர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு கால் நிற்கிறோம் அப்படிங்கும்போது ப்ரெஷர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இதே நம்ம இதே இடத்துல நம்ம இப்படி படுத்துக்கிறோம் அப்படிங்கும்போது இது இங்கே ஆக்ட் ஆகிற ப்ரெஷர் வந்து இங்கே ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிடும். ஸோ எல்லா இடத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டு இப்படி இப்போ ஒரே அடியாக இவ்வளோ ப்ரெஷர். இப்போ வந்து நம்ம ஒரு 40 kgs இருக்கீங்கன்னு வைங்களேன், இப்போ இந்த 40 kgs வந்து ஒரு பாயிண்ட்ல ஆக்ட் ஆகிறது எப்படி, அதே 40 kgs வந்து இங்கே இங்கே இங்கேன்னு சொல்லி பிரிஞ்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு 5 kg கூட அப்ளை ஆகாது. ஸோ ஏரியா அதிகமாகும் போது ப்ரெஷர் வந்து ரொம்ப லோவாக இருக்கும், ஏரியா வந்து கம்மியாக இருக்கும்போது ப்ரெஷர் வந்து ஹையாக இருக்கும். ஏன்னா அந்த 40 kgs ஒரே இடத்துல ஆக்ட் ஆகுது, அப்போ இங்கே ப்ரெஷர் எப்படி இருக்கும், ஹையாக இருக்கும், ரொம்ப ஹையாக இருக்கும். இதே நம்ம படுத்துக்கும் போது ப்ரெஷர் வந்து லோவாக இருக்கும். அதுதான் இந்த க்வெஸ்சனில் ஆன்சர். வென் யூ ஸ்டாண்ட் ஆன் லூஸ் சாண்ட் த ஃபோர்ஸ் இஸ் ஆக்டிங் ஆன் அன் ஏரியா ஈக்குவல் டு த ஏரியா ஆஃப் யுவர் ஃபீட். வென் லை டவுன் த சேம் ஃபோர்ஸ் ஆக்ட்ஸ் ஆன் அன் ஏரியா ஆஃப் யுவர் ஹோல் பாடி விச் இஸ் லார்ஜர் தேன் த ஏரியா ஆஃப் your feet. Therefore, the effect of thrust depends on the area on which it acts. இது வரைக்குமே இது சிக்ஸ்த் ரோமன் லெட்டருக்கான ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன். சிக்ஸ்த் ரோமன் லெட்டர்ல ஃபர்ஸ்ட் க்வெஸ்சனுக்கு இது எல்லாமே எழுதணும். டீட்டெயில் க்வெஸ்சன், க்வெஸ்சன் ரொம்ப பெருசாக இருக்குன்னு திரும்ப கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க, டீட்டெயில் க்வெஸ்சன் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் க்வெஸ்சன், செகண்ட் ஒன், டிஸ்கிரைப் த கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஒர்க்கிங் ஆஃப் மெர்குரி பேரோமீட்டர். ஸோ மெர்குரி பேரோமீட்டரோட கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஒர்க்கிங் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு பேஜ் நம்பர் டுவெண்ட்டி நைனில் மெர்குரி பேரோமீட்டருக்கான க்வெஸ்சன் ஆன்சர் இருக்கு. இந்த க்வெஸ்சனுக்கு பார்த்தீங்கன்னா மெர்குரி பேரோமீட்டர் ஃபர்ஸ்ட் டிசைன்ட் பை ஆன் இட்டாலியன் ஃபிசிசிஸ்ட் டாரிசெல்லி கன்சிஸ்ட் ஆஃப் அ லாங் கிளாஸ் டியூப் க்ளோஸ்ட் அட் ஒன் எண்ட் ஓப்பன் அட் த அதர் ஃபில்ட் வித் மெர்குரி அண்ட் டேர்ன்ட் அப்சைட் டவுன் இன் டு அ கண்டெய்னர் ஆஃப் மெர்குரி. திஸ் இஸ் டன் பை க்ளோசிங் த ஓப்பன் எண்ட் ஆஃப் த மெர்குரி ஃபில்ட் டியூப் வித் த தம் அண்ட் தென் ஓப்பனிங் அண்ட் இது தேவையில்லை, இது வரைக்குமே நீங்கள் எழுதலாம். ஸோ இதுதான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன். COONS கன்ஸ்ட்ரக்ஷன். TRUTION கன்ஸ்ட்ரக்ஷன். சப்போஸ் உங்களுக்கு இது புரியலன்னா ஒன் செகண்ட், நான் போர்டில் எழுதிடுறேன். கன்ஸ்ட்ரக்ஷன் CONSTRUCTION. கொஷினில் கூட இருக்குது, பட் இப்போ நீங்கள் வந்து பக்கத்தில் எழுதிக்கோங்க.
இப்போ நான் ஹைலைட் பண்ணேன் இல்லையா, அதுதான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன். இது கன்ஸ்ட்ரக்ஷன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங். ஒர்க்கிங் அப்படின்றது த இங்கேருந்து த மெர் பேரோமீட்டர் ஒர்க்ஸ் பை பேலன்சிங் த மெர்குரி இன் த கிளாஸ் டியூப் அகெயின்ஸ்ட் த அவுட் சைட் ஏர் ப்ரெஷர். இஃப் த ஏர் ப்ரெஷர் இன்க்ரீசஸ் இட் புஷஸ் மோர் ஆஃப் த மெர்குரி அப் இன்டு த டப் அண்ட் இஃப் த ஏர் ப்ரெஷர் டிக்ரீசஸ் மோர் ஆஃப் த மெர்குரி ட்ரெயின்ஸ் ஃப்ரம் த டியூப். As there is no air trapped in the space between mercury and the closed end, there is vacuum in that space. Vacuum cannot exert any pressure, so the level of mercury in the tube provides precise measure of air pressure, which is called atmospheric pressure. So this type of இது தேவையில்லை. ஒர்க்கிங் வந்து இது வரைக்கும் இல்லைனா போதும். அண்ட் இது வந்து ஜஸ்ட் ஃபார் யுவர் இன்ஃபர்மேஷன். இது வந்து லேபில் யூஸ் பண்ணுவாங்க, இல்லை வெதர் ஸ்டேஷனில் இது வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் எவ்வளோ இருக்குன்னு மெஷர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஹைலைட் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து ஒர்க்கிங், ஒர்க்கிங் ஆஃப் மெர்குரி பேரோமீட்டர். சிக்ஸ்த் ரோமன் லெட்டரில் செகண்ட் க்வெஷ்சனுக்கு இது எல்லாமே எழுதணும். இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பார்ட்டு. கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு போட்டு இந்த அஞ்சு லைனும் எழுதணும். அப்புறம் ஒர்க்கிங் அப்படின்னு போட்டு இந்த அஞ்சு லைனும் எழுதணும். டிஸ்கிரைப் தான் பண்ணி சொல்லியிருக்காங்க, அதனால் ட்ரா பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பண்ணலாம். அவங்க ட்ரா பண்ண சொல்லி மென்ஷன் பண்ணலை. தேர்ட் க்வெஷ்சன், ஹவு டஸ் அண்ட் ஆப்ஜெக்ட்ஸ் டென்சிட்டி டிட்டர்மைன் வெதர் த ஆப்ஜெக்ட் வில் சிங்க் ஆர் ஃப்ளோட் இன் வாட்டர். ஸோ எப்படி வந்து ஒரு ஆப்ஜெக்டோட டென்சிட்டி அது வந்து சிங்க் ஆகுமா மூழ்குமா இல்லை மிதக்குமா அப்படின்னு சொல்லி டிட்டர்மைன் பண்ணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பேஜ் நம்பர் 32 இருக்கு. ஃப்ளோட்டிங் அண்ட் சிங்கிங். வெதர் அண்ட் ஆப்ஜெக்ட் வில் சிங்க் ஆர் ஃப்ளோட் இன் அ லிக்விட் இஸ் டிட்டர்மைன்ட் பை த டென்சிட்டி ஆஃப் த ஆப்ஜெக்ட் கம்பேர்ட் டு த டென்சிட்டி ஆஃப் த லிக்விட். ஸோ எந்த லிக்விட் நம்ம எடுத்துக்கிறோமோ, இப்போ ஒரு கண்டெய்னரில் வந்து லிக்விட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இப்போ இதில் வந்து ஃபுல்லாக லிக்விட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த லிக்விடோட டென்சிட்டியை பொறுத்து தான் இது. அண்ட் இதில் வந்து நம்ம ஒரு பொருளை போடுறோம். ஸோ ஒரு இப்போ நான் ஒரு ஸ்டோனையும் போடுறேன், ஒரு பிளாஸ்டிக் பாலையும் போடுறேன். ஸோ ஸ்டோனோடது இது வந்து ஸ்டோனு, இது வந்து பால்னு வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து ஜஸ்ட் வாட்டர். இந்த வாட்டரோடது இதோட டென்சிட்டி, இந்த வாட்டரோட டென்சிட்டியை விட வாட்டரோட டென்சிட்டினா டபிள்யூடின்னு வச்சுக்கோங்க. வாட்டர் டென்சிட்டி இஸ் லெஸ் தென், வாட்டர் டென்சிட்டி இஸ் லெஸ் தென் ஸ்டோன். ஸ்டோனை விட வந்து வாட்டருக்கு டென்சிட்டி கம்மி. ஆனால் பாலை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா வாட்டர் டென்சிட்டி டபிள்யூடி இஸ் கிரேட்டர் தென் பால். பாலை கம்பேர் பண்ணும்போது வாட்டருக்கு டென்சிட்டி அதிகம், ஆனால் கல்லை கம்பேர் பண்ணும்போது வாட்டருக்கு டென்சிட்டி கம்மி. ஓகேவா? ஸோ அதனால் கல் வந்து மூழ்கும், ஏன்னா அதோட டென்சிட்டி அதிகமாக இருக்கிறதுனால மூழ்கும். பாலோட டென்சிட்டி தண்ணியோட டென்சிட்டியை விட கம்மியாக இருக்கிறதுனால அது மிதக்கும். ஸோ இப்படி தான் இந்த ரெண்டு டென்சிட்டி. இப்போ ஒரு பொருள் வந்து அதிகமான டென்சிட்டியாக இருக்குது, அதனால் கண்டிப்பாக மூழ்கும் அப்படின்றது இல்லை. நம்ம எந்த லிக்விடை எடுத்துக்கிறோமோ அதோட டென்சிட்டியோட கம்பேர் பண்ணி பார்த்து தான் நம்ம அதை டிட்டர்மைன் பண்ண முடியும். ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. Whether an object will sink or float in a liquid is determined by the density of the object compared to the density of the liquid. அதோட compare பண்ணி தான் நம்ம determine பண்ண முடியும். If the density of the substance is less than the density of the liquid, it will float. So substance ஓட density, பொருளோட density வந்து liquid ஓட density விட கம்மியா இருந்தது அப்படின்னா float ஆகும். For example, A piece of wood which is less dense than water will float on it. Any substance having more density than water, for example stone, will sink into it. So இது வரைக்குமே 6th Roman letterல 3rd question கான answer. இப்போ highlight பண்ணி இந்த floating and sinking இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே நம்ம 6th Roman letterல 3rd question கான answer எழுதணும். 6th Roman letterல 4th question,